ஐடியில் வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்கும். ஒரு சிலருக்கு ஆடு பிடிக்கும், மாடு பிடிக்கும், கோழி பிடிக்கும். நமக்கு இந்த நாய் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். இன்றைக்கி நேற்று நான் நாய் வளர்க்கல. நான் என் மகன் இருக்கிற அந்த சைஸில் காலத்தில் இருந்து. வணக்கம் மிஸ்டர் சதீஷ். வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் ராஜபாளைய நாய்களை பற்றி நம்ம நேயர்கள் தெளிவாக விளக்கமாக சொல்லுங்கள். அதற்கு முன்னாடி உங்களோட பெயர், உங்களோட முகவரியை பற்றி அறிமுகப்படுத்திக்க. உங்களை பற்றி அறிமுகம். வணக்கங்க. என் பேர் பார்த்திங்கன்னா சதீஷ். சொந்த ஊர் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலாம்பட்டி, k.pothampati. நம்ம பண்ண அமைந்திருக்கிறது பார்த்திங்கன்னா k.pothampatiயில் பண்ண அமைஞ்சிருக்கு. ராஜபாளையம் நம்மக்கிட்ட எத்தனை நாய்கள் மொத்தமாக இருக்குது? ஆமாம், மொத்தம் நம்ம ராஜபாளையம் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30 நாய் இருக்குங்க. அதில் ஆண் நாய் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 8-9 நாய் இருக்கும். ஆண் நாய் இப்போ கட்டி போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா மேல் டாக்ஸ் தான், ராஜபாளையம் மேல் டாக்ஸு. இதில் 5 வருஷம், 3 வருஷம், 1.5 வருஷம், 1 வருஷம் அப்படின்னு கலந்து இருக்குது. இதில் இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி அந்த பையன் தான். அந்த பையன் பிடிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா கிறிஸுன்னு பேர். ஹெட்டு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஹெட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹெட் அமைகிறது ராஜபாளையத்தில். அந்த பழைய லைனேஜுக்கு தான் அந்த மாதிரி ஹெட்டு வரும். அந்த மாதிரி டாக்ஸு. அது அப்படியே ஆப்போசிட்டில் இந்த சைடு பார்த்திங்கன்னா நிக்கி, அது கிறிஸோட பையன். அவனுக்குமே பார்த்திங்கன்னா ஹெட்டு நல்ல பெரிய ஹெட்டாக இருக்கும். பாடி பார்த்திங்கன்னா ஹெவி சைஸ் பாடியாக இருக்கும். ஹைட்டு ஓரளவுக்கு மீடியம் ஹைட்டாக இருக்கும். பாடியும் ஹெட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி சைஸு ஹெட்டில் இருக்கும். அடுத்து இங்கிட்டு பார்த்திங்கன்னா டாட்டா, அவன் டாட்டா, அவன் நிக்கியோட பையன். மொத்தம் 3 ஜென்ரேஷனு அவனோட பையனும் நம்மக்கிட்ட இருக்குது. மொத்தம் 4 ஜென்ரேஷனு. ராஜபாளையம் மட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு 4 தலைமுறையாக நம்மக்கிட்ட நாய் வச்சிட்ருக்கோம். அந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா 3ன்னு சொல்லி இது பேர். இது 1 வயசு தான் ஆகுது. கரெக்டாக நவம்பர் 1ஆம் தேதி 1 வயசு. இன்னும் 1 வயசு முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு எதிர்பார்க்கலாம் ஹைட்டு. நல்லா இப்போ வராங்க. அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா அவர் பாக்ஸ். அவர் ஒரு 3 வயசு மேல் டாகு. நல்ல லைனேஜான டாகு. அப்படியே அந்த சைடு பார்த்திங்கன்னா அங்கிட்டு 2 அந்த ரெட் கலரும் ப்ளூ கலர் பெல்ட் போட்டு நம்ம கட்டியிருக்கோம். அவங்க 2 பேருமே நம்ம பாக்ஸோட லைனேஜ் தான். பாக்ஸுக்கு பிறந்த பசங்க தான். இப்போ நீங்கள் அதிகப்படியான நாய்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க. இதில் செலவுன்னு பார்த்தா எவ்வளோ செலவாகுது? ஒரு நாய்க்கு இவ்வளோ செலவு, ஒரு நாளைக்கு என்னென்ன தீவனம் கொடுக்குறீங்க? அதிகபட்சமாக செலவு ஒரு நாய்க்கு இல்லை ஒரு நாளைக்கு அப்படி செலவு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. அது சிரமம். ஒரு மாதத்துக்கு நம்ம சொல்லலாம். ஒரு மாதத்துக்குன்னு பார்த்திங்கன்னா இவ்வளோ நாயை நம்ம பராமரிக்கிறதுக்கு ஒரு 50,000 50,000 ரூபா எக்ஸ்பென்ஸு நமக்கு வரும். அந்த 50,000 ரூபாயை நமக்கு இந்த எக்ஸ்பென்ஸை எடுக்கணுன்னா கண்டிப்பாக ஒரு டாக் 2 டாக் குட்டி போடணும். குட்டி போட்டால் தான் நம்ம எடுக்க முடியும். அப்போ குட்டி போடணும்னா நம்மக்கிட்ட ஒரு 5 நாயோ இல்லை 10 நாயோ இல்லை 15 நாயோ இல்லை 20 நாயோ மட்டும் வச்சு பராமரிக்கிறோம்னா அது பார்வைக்காக நல்லாயிருக்கும். ஒரு தொழிலாக நீங்கள் பண்ணுறீங்க, பிஸ்னஸாக பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த மாதிரி 10 நாய் மட்டும் வச்சு பண்ணுறது சரியாக வராது. ஏன்னா 10 நாயுமே உங்களுக்கு வருஷம் முழுவதும் குட்டி போடும்னா குட்டி போடாது. எல்லா நாயும் குட்டி போடாது. குட்டி போடுற நாயும் பார்த்திங்கன்னா எல்லா குட்டியுமே நல்ல குட்டியாக, திடகாத்திரமான குட்டியாக, இல்லை இறப்பு விகிதம் இல்லாமலாம் இருக்காது. கண்டிப்பாக இறப்பு விகிதம் இருக்கும். செனை பிடிக்காமல் இருக்கும். செனையை பிடிச்சி அபாசன் ஆகும். இதெல்லாம் தாண்டி நீங்கள் மாதம் குட்டி எடுக்கணும்னா ஓரளவுக்கு கணிசமான அமௌண்ட் லெவலில் நீங்கள் நாயோட எண்ணிக்கையை வச்சுருந்தா தான் குட்டி எடுத்துக்கிட்டே இருக்க முடியும், பராமரிப்பு பண்ண முடியும். அந்த பராமரிப்பு செலவுக்கும் குட்டிகளுக்கும் சரியாக ஈடு பண்ண முடியும். இல்லாட்டி சிரமம்தான். நீங்கள் லாஸ்ட்டாக பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஐடி ஃபீல்டில் நல்லா கம்ஃபர்டபுளான வருமானம் கிடைக்கும். இதெல்லாம் இதையும் மீறி நிறைய பேர் பண்ணை சார்ந்த தொழில் நிறையா வர்றாங்க. உங்களை போன்ற ஐடி ஃபீல்டர்ஸ்லாம் இப்படி பார்க்கும்போது ஆட்டு பண்ணை இருக்குது, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாதிரி நிறைய பண்ணை சார்ந்த தொழில் நிறையா இருக்குது. இதையெல்லாம் மீறி நீங்கள் இந்த நாய் வளர்ப்பு தொழில் நம்ம காரணம் தெளிவாக சொல்லுங்களேன். ஆமாங்க. இப்போ பராமரிப்பு செலவை ஈடுகட்டுறோம் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம ஐடியில் வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்கும். ஒரு சிலருக்கு ஆடு பிடிக்கும், மாடு பிடிக்கும், கோழி பிடிக்கும். நமக்கு இந்த நாய் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். இன்றைக்கி நேற்று நான் நாய் வளர்க்கல. நான் என் மகன் இருக்கிற அந்த சைஸில் காலத்தில் இருந்தே டாக் வளர்த்துட்டு வரேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா டாக் பார்த்திங்கன்னா 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராஜபாளையம் நாங்கள் வளர்த்துருக்கோம். உசிலம்பட்டியில் 25 வருஷத்துக்கு முன்னாடி ராஜபாளையம்ன்றது நம்ம வீட்டில் இருந்துச்சு. 7 வருஷம் இருந்துச்சு. அப்போ இருந்து நாய் வளர்த்துட்டு வரேன். ஒரு நாய் மேலே ஒரு அபரிவிதமான அன்பு, பாசம், நேசம், காதல் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த தொழில் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் இந்த தொழில் பண்ண முடியாது. இந்த வேலையும் செய்யவும் முடியாது. வருமானம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், ப்ரைமரியாக நமக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அந்த வேலையிலேருந்து வருது, செய்யுது. இது நமக்கு பிடிச்ச வேலை.
ஸோ தொழில் பண்ணுறோம் அப்படின்றத விட நமக்கு பிடிச்ச விஷயம், சந்தோஷமான விஷயம். இதை பண்ணுறதுனால நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது. அதனால் இதை நம்ம பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஆரம்பித்தது ஒரு ஹாபிக்காக தான் ஆரம்பிச்சிங்க இப்போது? ஆமாம், ஒரு பேஷனாக தான் ஆரம்பித்தது. ஸோ எப்பயுமே அதாவது நான் ராஜபாளையம் நாய் வந்து நம்ம வீட்டில் 25 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்றதுனால திரும்பவும் நம்ம ராஜபாளையம் நாய் வீட்டுக்கு வளர்க்குறதுக்கிட்டே ஒரு நாய் 2 நாய் எடுத்துகிட்டு வந்து வளர்த்தோம். அதில் குட்டி கொடுங்க, அப்புறம் ஷோக்கு வாங்க, அப்புறம் ஷோ அப்படி இப்படின்னு சொல்லி அது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ரிக்குவயர்மெண்ட்டே பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே கொண்டுட்டு வந்து ஒரு பெரிய பண்ணை வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருச்சு. அப்போ நம்ம செலவு பண்ணுற அளவுக்கு இதில் வருமானம் ஈட்ட முடியுதுங்களா? அந்த வருமானம் நான் சொன்ன மாதிரி நாயோட எண்ணிக்கை ஓரளவுக்கு கணிசமாக இருந்தால் தான் வருமானம் ஈட்ட முடியும். சும்மா 5 நாய் 10 நாய் 20 நாய் அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் பார்வைக்கும் ஒரு பந்தாவுக்கும் அப்படி தான் வளர்க்க முடியுமே ஒழிய, கணிசமான நாயோட எண்ணிக்கை இல்லாத பண்ணையிலெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி உற்பத்தியே இருக்காது. இந்த நாய் பண்ணையோட வருமானமே குட்டி தான். நல்ல குட்டிகள் எடுத்து குட்டிகள் ஈண்டு கொடுக்கறது தான் வருமானமே. அப்படி குட்டிகள் இல்லாத பண்ணை இருக்குது, குட்டிகள் எடுக்க முடியாத பண்ணை இருக்குது, 5 நாய் 10 நாய் வச்சுருக்காங்கன்னா அவங்க அதை ஒரு பிரதான தொழிலாக பண்ண மாட்டாங்க. யாருமே மோஸ்ட்லி வந்து நாய் பண்ணையை வந்து பிரதானமாக பண்ண மாட்டாங்க. அவங்க சைடில் வேறு தொழில் வச்சுருப்பாங்க. நாய் பிடிச்சிருக்கும், அவங்களுக்கு நாய் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். பாட்ஷா படத்தில் சொல்கிற மாதிரி நாடி நரம்பு எல்லாம் வந்து சண்டை வெறி பிடிச்ச ஒரு ஆள் தான் இப்படி அடிக்க முடியுன்ற மாதிரி நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் நாய் சம்மந்தமான விஷயம் தெரிஞ்சு பிடிச்சிருக்கிற ஒரு ஆள்னால தான் இந்த விஷயம் பண்ண முடியும். இப்போ நீங்கள் காலையிலேருந்து வந்திருக்கீங்க, பார்த்துருப்பீங்க நம்ம பண்ணையை. இதில் எவ்வளவு சிரமம் இருக்குது, எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது இதை பராமரிக்கிறதுல, இதுக்கு உணவு செய்கிறதுல அப்படின்னு பார்த்துருப்பீங்க. சிரமமான விஷயம், சும்மா சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. இதில் போடுற கொள்முதலை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியே நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆடில் போட்டிருக்கலாம், ஒரு மாடில் போட்டிருக்கலாம், கோழியில் போட்டிருக்கலாம். அந்த பண்ணை வச்சுருந்தா வருமானம், மாத வருமானம் வரும், இது வருமானம் வரும், அந்த வருமானம் வரும். இந்த மாதிரி நிறையா பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லோரும் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க செய்யட்டும். நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செய்வோம். ஒன்லி பிடிச்சது மட்டும்தான் காரணம் சொல்லுவார். ஒன்லி பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். ஆமாம், பிடிச்சிருந்தா மட்டும்தாங்க செய்ய முடியும். நாய் பண்ணையை பொறுத்த வரைக்கும் நாயை வந்து உங்களுக்கு ரொம்ப அபிரிதமாக பிடிச்சிருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி பிடிக்கல அப்படின்னா இந்த நாய் தொழில் பண்ண முடியாது, நாய் வளர்க்க முடியாது. கொஞ்சம் முக சுழிச்சிங்கன்னா கூட இந்த தொழில் பண்ண முடியாது. சரிங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாட்டு நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே ஃப்ரீயாக வளர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மாக ரன் பண்ணுறீங்க, என்ன காரணத்துக்காக பண்ண? வீட்டில் வளர்க்குற நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண ரகங்களாக இருக்கும், சும்மா நாட்டில் வளர்க்குற ரகங்களாக இருக்கும். ராஜபாளையம், கன்னி, சிப்பிப்பாறை, கொம்பை அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் 1-2 வளர்ப்பாங்க. அவங்களாலெல்லாம் கேட்குறவங்களுக்குலாம் குட்டி கொடுத்துட முடியாது. இப்போ கேட்குறவங்களுக்குலாம் குட்டி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம இந்த பண்ணையாக வச்சுருந்தா மட்டும்தான் கேட்குறவங்களுக்கு குட்டி கொடுக்க முடியும். ஒரு ஜோடி டாக் நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களே பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சுருப்பாங்க, அது குட்டி போடும். அவங்களால வருஷத்துக்கு 1 வாட்டியோ இல்லை 2 வாட்டியோ தான் குட்டி கொடுக்க முடியும். வருஷம் முழுவதும் குட்டி கொடுக்க முடியாது. பண்ணையில் இருக்கிற நாய்கள் மட்டும்தான் வருஷம் முழுவதும் உங்களால் குட்டி எடுத்துக்கிட்டே இருக்க முடியும், குட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ரகங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணையாக கன்வெர்ட் பண்ணி குட்டிகளை வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களுக்கு கொடுத்தா தான் நம்ம நாய்களோட பாரம்பரியமும் இன்னும் வெளியில் அங்கங்கே பட்டி தொட்டிலாம் ரீச் ஆகும். இப்போ தென் மாவட்டங்களில் மட்டுமே பிரசித்தி பெற்று இருக்கக்கூடிய இந்த நாய்களை வெளிநாடு வரைக்கும் எப்படி நம்ம கொண்டு செல்வது? வீட்டில் வளர்க்குற நாய்களை வச்சு நம்ம வெளிநாடு வரைக்கும் கொண்டு போக முடியுமா? கொண்டு போக முடியாது. பண்ணையாக இருந்தால் தான் அதை வெளிநாடு வரைக்கும் கொண்டு போக முடியும். அதனால தான் பண்ணையாக நம்ம வச்சுருக்கோம். நம்ம இந்த குட்டிலாம் இது வரைக்கும் நீங்கள் டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? டெல்லி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க. டெல்லி வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடியாக கொடுத்துருக்கோம். டெல்லி வரைக்கும் கொடுத்துருக்கோம். வெளி மாநிலங்களில் வந்து கொல்கட்டா, மும்பை, பூனே எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. நல்ல குவாலிட்டியான குட்டி கேட்குறாங்க. ஒரு ராஜபாளைய குட்டிக்கு வந்து 25,000 ரூபா கொடுக்குறது கூட தயாராக இருக்காங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்துச்சுன்னா அவங்க வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாயில் ஆரம்பிக்கும் குட்டி, 25,000 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா ராஜபாளைய நாய் தான் அதன்னா குவாலிட்டி அப்படின்னீங்கன்னா அப்படி கிடையாது. எல்லா ராஜபாளைய குட்டியுமே ஒரே சைஸாக வந்துடாது. ஒரு கொஞ்சம் சைஸு பெருசாக இருக்கும், சைஸு சின்னதாக இருக்கும். சைஸுக்கு ஏற்ற மாதிரி குட்டியோட விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. ரைட்டு. இப்போ
இந்த தாய் நாயெலாம் சொன்னீங்க, தாய் நாயெல்லாம் எங்கே வச்சுருக்கிறீங்க? தாய் நாய் காமிக்கவும் சில கருத்துக்கள் சொல்லுங்கள். ஆமாம், இப்போ இது எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஆண் நாய் நீங்கள் எடுத்துருக்கீங்க. ஸோ மேல் டாகெல்லாம் நம்ம ஃப்ரீயாக விட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுரும். அதனால தான் கட்டி வச்சுருக்கோம். இந்த வீடியோவுக்கு ஒசரமாக நம்ம கட்டி வச்சுருக்கோம். இந்த வீடியோ எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா இந்த டாக் எல்லாமே அதாவது தனித்தனி கேஜ் இருக்குது, அந்தந்த கேஜில் போயிடும். கேஜ் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிற கேஜ் பார்த்திங்கன்னா நல்ல விசாலமான கேஜ், 4x8ன்ற சிமெண்ட் தர. அதுக்கப்புறம் அப்படி கீழே இறங்குனீங்கன்னா 4x8 மண் தர எதுக்கு போட்டிருக்கோம்னா எப்படி பார்த்தாலும் யூரின் போகும், மோஷன் போகும். அதெல்லாம் சிமெண்டில் போச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. அது மண் தரையில் போச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி திரும்ப அந்த மண் தரையிலலாம் சாணி தொளிச்சிக்கிட்டே இருப்போம். டெய்லி சாணி தொளிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சாணிக்கு வந்து இப்போ அது எல்லாமே மடங்கிடும், ஸ்மெல் இருக்காது, நாயும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். நல்லா ஸ்பேசியஸாக வச்சுருக்கோம். மேல் டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பேசியஸான இடம் வச்சுருக்கோம். ஓகே, நம்ம ஃபீமேல் டாக்கை பார்த்துடலாம். ஆசா, உஷா. இதெல்லாம் நம்ம ஃபீமேல் டாக்குங்களா இதெல்லாம்? ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் ஃபீமேல் டாக்ஸு. குட்டி போட கன்சீவாக இல்லாத டாகு, மேட்டிங்க்கு அதாவது ஹீட்டில் இல்லாத டாகு. இதெல்லாம் நார்மலான டாகு. ஒரு 10-15 நாய்க்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கும். இன்னும் ஒரு சில டாக்ஸு ரொம்ப ஹீட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து கேஜில் இருக்குது. அது போக இது மிச்சம் இருக்கிற ஃபீமேல், இதெல்லாம் நார்மலாக இருக்கக்கூடிய ஃபீமேல் டாக்ஸு. இப்படி ஒன்றா அடிச்சு ஒன்று கடிச்சிக்காதுங்களா அந்த நாய்கள்? ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மேலே பொறுத்த வரைக்கும் ஒன்றா அடைக்க முடியாது. ஃபீமேலை அடைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் எல்லா ஃபீமேலுமே சண்டை போடாமல் இருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில ஃபீமேலுக்கு ஒரு சில ஃபீமேல் பிடிக்காமல் இருக்கும். அது எதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதை பிரித்து வச்சுக்கிறணும். எப்பயுமே அதை பிரித்து வச்சா தான் நல்லது. இந்த வகை நாயெல்லாம் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் குட்டி போடலாம், 3 மாதம் ஒரு டைம் குட்டி போடலாம். எல்லா டாகுலேயுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 3 மாதம் 6 மாதம் வருஷம் அப்படின்னு தான் இருக்குது. அதை நீங்கள் டாகோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது, டாக் எந்த அளவுக்கு கேப்பபிலிட்டியாக இருக்குன்றதை பார்த்து நம்ம செனைக்கு போடணும். அது 3 மாதத்துக்கு வருதுன்றதுக்காண்டி 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம செனைக்கு போட்டு குட்டி எடுத்தோம்னா குட்டியோட தரம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, குட்டியோட சைஸும் அந்த அளவுக்கு இருக்காது. நாய் ரெக்கவர் ஆகிறதுக்கே 3 மாதம் ஆகும். அது கன்சீவ் ஆகி குட்டி போட்டு அந்த குட்டியெல்லாம் பால் கொடுத்து வெளியே குட்டியெல்லாம் அனுப்புனதுக்கப்புறம் திரும்ப ரெக்கவர் ஆகிறதுக்கு எப்படியும் 2 months 3 months ஆகும் டாகு. அதனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி குட்டி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொண்டு வந்த அந்த ஃபீமேல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெரிய ஃபீமேல். இந்த இவ்வளோ பெரிய ஃபீமேல் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய ஃபீமேல் வந்து பார்க்குறது சிரமம். இதிலே வந்து சிங்கிள் பாடி டபுள் பாடின்னு சொல்லுவாங்க. ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்குன்னு சொல்லுவாங்க. ரெட்டை குறுக்காக இருக்க நாய் வந்து குட்டி போட்டு பால் கொடுத்து குட்டியை வளர்க்குறதுக்கு நல்ல நாய்கள். ஒத்த குறுக்கு நாய்கள் வந்து குட்டி போடும், ரொம்ப அந்தளவுக்கு பால் சரம் வந்து ரொம்ப இருக்காது. குட்டி வளர்ப்பு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ டபுள் பாடியில் இருக்கிறது கட்டை சைஸ் நாய் தான் விருப்பப்படுவாங்க. மாடு வாங்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டையாக இருக்கணும் பேக் சைடு, அப்போ தான் பால் சரம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு நாய் வாங்கினீங்கன்னா, பெண் நாய் வாங்குறீங்கன்னா மேக்ஸிமம் உயரம் பார்க்காம சைஸு கட்டையாக இருக்கணும். அப்போ தான் குட்டி திடகாத்திரமாக இருக்கும், பால் நல்லா கொடுக்கும், குட்டி வளர்ச்சி விகிதமும் நல்லாயிருக்கும். அப்புறம் சொன்னீங்க இந்த நாய்கள்லாம் டெய்லியும் குளிப்பாட்ட வர மாதிரி சொல்கிறீங்க, எதனால் குளிப்பாட்டுறீங்க? நம்ம டாக்ஸு பார்த்திங்கன்னா எல்லா டாக்கையுமே டெய்லி குளிப்பாட்ட மாட்டோம். ஒரு சில டாக்ஸ் அதாவது 2 நாய் 3 நாய் வந்து குளிப்பாட்டுவோம் டெய்லி. அது என்ன பண்ணும்னா இந்த மழை டயத்தில் வந்து சேறு சகதி இருக்கும், அதில் போய் விளாடும் செய்யும் பண்ணும். ரொம்ப டஸ்ட்டாக இருக்கிறது ரொம்ப இதாக இருக்கிறது பார்த்திங்கன்னா டெய்லி 3 நாய் பிடிச்சி குளிப்பாட்டி விட்ருவோம். அப்படி குளிப்பாட்டும் போது டாகு இருக்கும். மேக்ஸிமம் ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம குளிப்பாட்டுவோம். அடுத்து நம்ம ஷோ கொண்டு போகிறோம் அப்படின்னா அதை குளிப்பாட்டி கொண்டு போய் ஷோவுக்கு நிறுத்துவோம். இவ்வளோ நாய் இருக்கிறதுல ஓப்பனில் இருக்கும்போது கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்கும், அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. சிமெண்ட் தர இருந்தால் தான் அது ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் பியூர் ஒயிட்டாக இருக்கும். இப்போ இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா நாயும் நம்ம குளிப்பாட்டல, அந்த நடுவில் இருக்கிற அந்த பெரிய நாய் ஒன்றை மட்டும்தான் குளிப்பாட்டினோம். அது கொஞ்சம் அந்த சேறு சகதியில் நேற்று பிறண்டுருந்துச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூலாம் பார்த்திங்கன்னா அந்த ஊர்னி உள்ளே இருக்கிற கொட்டையில் போய் உருண்டுட்டு வந்திருக்கு. ஸோ அப்படி ஒரு நாய் 2 நாய் குளிப்பாட்டி விடுவோம். எல்லா நாயுமே குளிப்பாட்டுறதுக்கு இப்போதைக்கு ஃபெசிலிட்டி இல்லை. ஆனால் அதை எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கோம். ஒரு 10 நாய் வச்சு குளிப்பாட்டினோன்னா எப்படி குளிப்பாட்டலாம் அப்படின்ற இதை யோசிச்சுட்ருக்கோம். அடுத்த வருஷம் அதுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். ஓகே, ராஜபாளையம் பற்றி நிறைய தகவல் சொல்லியிருக்கிறீங்க.
இன்னொரு விஷயம், ஆனால் இதுலேயும் பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்களா இதில்? இப்போ கரண்ட்டாக ராஜபாளையத்தில் பப்பி இல்லைங்க. இப்போ தான் ஒரு 3 டாகு குட்டி போட்டுச்சு. அந்த 3 டாகோட குட்டியும் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ கரண்ட்டாக வந்து குட்டிகள் எதுவும் கைவசம் இல்லை. இப்போ சிப்பிப்பாறையும் கோம்பையும் தான் குட்டி இருக்குது. 2 நாய் சினைக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். சினைக்கு போட்டுட்ருக்கோம். அது 2 நீ குட்டி போட்டால் தான் அடுத்து ராஜபாளையத்தில் நமக்கு குட்டி அவைலபிலிட்டி இருக்கும். ஓகேங்க. ராஜபாளையத்தை பற்றி தெளிவான தகவல் நேரங்களை சொன்னீங்க. இன்னும் ஒரு வருஷம் வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபார்மை ரிவ்யூ பண்ணுறாங்க. ஆமாம். இப்போ பண்ணும்போது என்ன அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன எக்ஸ்ட்ரா பேஷன் இருக்குது, என்ன அடுத்த கட்டத்தில் என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படின்ட்டு என்னென்ன பண்ணி வச்சுன்னு அடுத்த வருஷம் கண்டிப்பாக பார்ப்போம். அது வரையும் உங்களிருந்து விடைபெறுவோம். நன்றிங்க மிஸ்டர் சுரேஷ். நன்றிங்க. நன்றி.